ஹலோ காய்ஸ், என்னோட பேர் லவன் குமார். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் டைம் தமிழ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் பற்றி தான். இந்த யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 21 வயசு பையன் தான் வந்து இதை ரன் பண்ணிட்டு இருக்கான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100லேருந்து 155 வீடியோஸ் போட்டிருப்பான் போல. ரொம்ப சூப்பரான எக்ஸ்பெரிமெண்ட் வீடியோஸ், சயின்ஸ் ப்ராஜெக்ட்ஸ், இன்வென்ஷன் ஐடியாஸ்னு சும்மா கலக்கிறா போல. நீங்கள் யாராவது இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா இந்த சேனலுக்கு கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அந்த பையனுக்கு ஒரு சப்போர்ட் தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. எப்படி இருந்தது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அம்முக்குட்டி நாட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பை பாய்.